ஹலோ கேமர்ஸ், வெல்கம் பேக் டு FF கேமிங். இன்றைக்கி வீடியோவில் அப்படி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கன் கிங் மோடி பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மோடு சாதாரணமாலாம் விட மாட்டாங்க, ஏதாவது ஈவெண்ட் இருந்தால் தான் விடுவாங்க. இப்போ என்ன ஈவெண்ட், அந்த பேர் மட்டும் மறந்து போச்சு, சாரி காய்ஸ். அந்த ஈவெண்ட் நான் அடுத்த வீடியோவில் அந்த ஈவெண்ட்டோட நேம் வந்துட்டு உங்களுக்காக மென்ஷன் பண்ணுறேன். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு சின்ன ரெக்வெஸ்ட், நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் க்ரியேட் ஆகும், அதில் வந்துட்டு அதை கிளிக் பண்ணிங்கன்னா அதுக்கு பக்கத்தில் வந்து ஆல் பர்சனல், அதுக்கப்புறம் இன்னொரு ஆப்ஷன் இருக்கும். அதில் நீங்கள் ஆல்னு கொடுத்தா மட்டுமே நான் தினமும் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். ஓகே கைஸ், போய் பாருங்கள். அடுத்து நான் என்ன வீடியோ மேக் பண்ணணுன்னு கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள், நான் அது மாதிரி வீடியோ மேக் பண்ணிடுறேன். மேலே ஒருத்தன்ட்டுருக்கான், போட்டு தாக்கு, போட்டு சாய் போட்டு தள்ளிட்டாயா. சரிங்க, பார்த்துக்கலாம். அவன்கிட்ட MP40 இருக்குது, வச்சு கலகி விட்டுறலாம். ஸோ இந்த கன் கிங் மோட் எப்படின்னு வந்துட்டு பார்த்திங்கன்னா, அந்த மேலே வந்துட்டு புல்லட் மட்டும் தெரியுதுல்ல உங்களுக்கு, அந்த புல்லட் வந்துட்டு டீமில் உள்ளவங்க எல்லோரும் அடிக்கணும். இந்த மாதிரி எத்தனை கில் பண்ணுறாங்களோ அத்தனை கில் வந்து ஆட் ஆகும். இந்த மாதிரி 6 கில்ஸ் நம்ம இப்போ வந்துட்டு MP40 எடுத்து UMP அடிக்கிறதுக்கு வந்துட்டு நமக்கு வந்து 6 கில்ஸ் தேவைப்படுது. அதில் நம்ம டீமில் வந்துட்டு 4 கில்ஸ் எடுத்துட்டோம், இன்னும் 5 கில்ஸ் எடுத்துட்டோம், இன்னும் 1 கில் தான். அவ்வளோதான், UMP எடுத்தாச்சு. அந்த மாதிரி மேலே இருக்க புல்லட்ஸ் அந்த மாதிரி இதெல்லாம் ஃபில்லாக நமக்கு கன்று மாறிக்கிட்டே போகும். ஏன்னா அவனுங்க FF நைஃப்லேயே தான் இருக்கானுங்க. நம்ம UMP எடுத்தாச்சு. ஓகே கூட, ஆனால் FF நைஃபு கொஞ்சம் பவர் அதிகம்தான். சாதாரணமாக அடித்தாலே 200 போகும். FF நைஃப் வச்சு வேறு லெவலில் போய் படிக்கலாம். சாய் போட்டான் டீம்மேட், நான் போடலான்னு நினச்சேன். ஒருத்தன் தான் இருக்கான், அவனை மட்டும் போட்டோன்னா அவ்வளோதான். CG15 எடுத்துடலாம். CG15 எனக்கு அந்தளவுக்கு வராது, அந்தளவுக்குன்னு இல்லை, சுத்தமாக வராது CG15. அது விளாடவே தெரியாது. CG15 வச்சுட்டு எனக்கு குதிக்க முடியல, போட்டாங்களா வாழை. ஓகே, போய் இது வழியாக ஏறி போவோம். ஓகே கிட்ட ஸ்னைப்பர் தான் இருக்குது, ஆனால் இந்த கன்று அந்தளவுக்கு ஒன்றும் ஸ்னைப்பர்லாம் இல்லை. எனக்கு இந்த கன்று யூஸ் பண்ணவே வராது. இப்போ இந்த கன்னை ஃபஸ்ட்டு எப்படி கில் பண்ண போகிறேன்னா தெரில. தடிங்க இருக்கான், போடு அப்பாடி போட்டேன், நல்ல வேலை. இன்னும் ஒரு கில் தான், அவனை மட்டும் அங்கே இருக்கான். அவனை நான் சாய் எய்ம் பண்ணு போடு சாய். அவனை போடலாமா, என்ன போட முடியல, போட்டுட்டாயா. சரி விடுங்க, நம்ம MP5 எடுத்தாச்சு, இந்த தடவை போட்டு காலைக்கு விட்டுறலாம். வாடா என்கிட்டே வா, அங்கே இருக்காம பாருங்க. யா MP5 கிங் இஸ் பேக் இருக்குடா உங்களுக்கு. போட்டு ரெண்டாவது கில்லு. சே, அடுத்த கில்ல டீம்மேட் எடுத்து போட்டான். ஓகே, மொத்தம் நம்ம MP5 வச்சு 2 கில்லு போட்டு விட்டாச்சு. இன்னும் 2 பேர் தான், அவனுங்களை மட்டும் போட்டோம்னா ஈஸியாக புய்யா அடிச்சிடலாம். புய்யாங்கிறேன் பாருங்க, அடுத்த கன்று எடுத்துடலாம். சாரி கைஸ், ஒரு சின்ன மிஸ்டேக்கு. ஐயோ, மேலே நிற்கிறான்ல, மறந்துட்டேன், அவன் நம்ம டீம்மேட்னு நினச்சிட்டு நான் பாட்டுக்கு இறங்கிட்டேன். ஓகே விடுங்க, இன்னும் 3 கிலோ தான். முத்துட்டோன்னா M10 ஓப்பன் பண்ணிடலாம். வேறு லெவல் சாட்டு. ஹயாட்டோவும் நல்ல கரெக்டாக தான், நம்ம டீமில் மோஸ்ட்லி அவனுங்க தான் வச்சுருக்கானுங்க. பட் M10 தூக்கி வச்சு அவனை போய் முன்னாடி நின்று போட்டுனா, ஐயோ புல்லட்டு போக மாட்டேங்குதே. அத்தாடி, கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருந்துட்டேன், அதனால் அவனை அடிக்க முடியல. இந்த தடவை அடித்து முடிச்சு விட்டுறலாம். சை போட்டு போட்டாயா. பரவாயில்ல, M10 கொஞ்சம் ரொம்ப ஷார்ட் ரேஞ்ச் இருந்தால் மட்டும்தான் M10 அது சொல்லுது, தூரத்தில் நின்னா போட மாட்டேங்குதே. இந்த M10 வச்சுட்டு நான் படுற பாடு இருக்கே, அப்பா. சரி சமாளிப்போம். ஐயோ போட்டாங்க. ஸ்கேர்லாம் கொடுக்க மாட்டாங்க நமக்கு. முன்னாடி ஸ்கேர்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க, அது வந்து சோலோ மோடில் வந்துட்டு ஸ்டார்டிங்கில் சோலோவில் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு இந்த கன் கிங் மோடுன்னு விட்டப்போ அது வந்துட்டு சோலோவில் தான் இருந்தது. அப்போ வந்துட்டு இதெல்லாம் விட்டுருந்தாங்க, நிறைய கன்ஸ் விட்டுருந்தாங்க. இப்போ ஸ்கேரு, எக்ஸமைட்டு அதெல்லாம் இல்லை. ஆனால் வேறு லெவல் கன்னு அதெல்லாம் கொடுக்க மாட்றாங்க. இப்படி இது வேறு கிடைக்க மாட்டேங்குது, ரேஞ்சு கிடைக்க மாட்டேங்குது.
சொல்லுங்க பார்த்துக்கலாம். ஓகே காய்ஸ், பாதி மேட்ச் முடிஞ்சிருக்குது. அதாவது நம்ம 9 கன்ஸ் எடுத்துருக்கோம், அவனுங்க 5 கன்ஸ் தான் எடுத்துருக்கானுங்க. இன்னும் சிஜிலே நிற்கிறானுங்க. நம்ம ஸ்பாஸ்ட்ரோல் எடுத்தாச்சு. ஸ்பாஸ்ட்ரோல் எனக்கு அந்தளவுக்கு பிடிக்காது, ஆனாலும் பர்மனன்ட் ஸ்கின் ஒன்று வச்சுருக்கேன். அதுதான் இது. அங்கே நிற்கிறான் போடலங்க. பாடி கில் எடுத்தாச்சு. இன்னும் 3 கில்லு தான். அந்த 3 கில்லை மட்டும் போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்து விஎஸ்எஸ் அன்லாக் ஆகிடும். ஓகே, விஎஸ்எஸ் ஸ்னைப்பர் தான். ஐயோ, இவன் எங்கே போனாலும் அடிக்கிறான். ஐயோ, ஒழுங்க ரீலோட் பண்ணிட்டு போவோம். இந்த தடவை அந்த மொட்டை அலாக்கு எங்கே நிற்கிறான்னு தெரியலையே. இந்த தடவையும் போட்டு விட்டாங்க. இன்னும் 2 அடி தான். 2 அடி அடிச்சிட்டா நமக்கான கன்று ஓப்பன் ஆயிடும். சாவி எங்கே தாண்டியோ. அப்பா அடி, அவனை மட்டும் கொண்டுட்டேன். இனிமேல் நான் செத்தாலும் ஒன்று உண்டை. அவனை கொண்டுட்டேன்ல, போதும். பின்னாடி அவனுங்க 7 கன்று எடுத்துனாங்க, நம்ம 10 தான் எடுத்திருக்கோம். இன்னும் எத்தனை கன்று எடுக்கணும்னு தெரியலையே. ஐயோ. ஓகே, நம்ம விஎஸ்எஸ் வச்சு அவனை கில் பண்ணலான்னு பார்த்தோம். நான் போட்டான். அப்படி M18 அது வந்து ஏதோ சின்ன M18, அது பேர் வந்துட்டு மறந்துடுச்சு, மண்டையில் நிற்க மாட்டேது காய்ஸ். ஓகே, இந்த கன் பேர் தெரிஞ்ச கமெண்ட்டில் லீவ் பண்ணிடுங்க. சாரி, M1873 ஞாபகம் வந்துடுச்சு. மெகடா அடிக்கிறான். சாய் போட்டு புட்டான். இந்த கன்னும் அந்தளவுக்கு ரேஞ்சு தராது. ஸோ நம்ம இந்த கன்னுக்கும் கிட்ட போய் அடித்தா மட்டுமே போட்டு தள்ள முடியும். கீழே குதி சாய் போட்டு புட்டாங்கயா. G18 நினைக்கிறேன். ஆமாம், G18 கொடுத்துட்டாங்க. இந்த அளவு தான் இருக்குது. கஷ்டம். M18 இது நல்ல கன்று தான். என் மண்டையிலே போட்டு விட்டோன்னு வச்சுக்கோங்களேன், சால்ட்டாக போட்டு விட்டுக்கலாம். அவ்வளோதான். இன்னும் 1 கில்லு தான் கைஸ். கிரெனேட் எடுத்துடலாம். அவ்வளோதான், கிரெனேட் எடுத்தாச்சு. வேற லெவலு கிரெனேடு தான். சும்மா தூக்கி போட்டு விளையாட வேண்டியதுதான் கிரெனேடில். 14 கில்ஸ். ஓகே, என்ன நம்மளையே போட்டு விட்டாங்க. நம்ம தான் சூசைட் பண்ணிக்கிட்டோமா கிரெனேடை வச்சு. தன்வினை தன்னிச்சிடும். கிரெனேடு சாய் எங்கெல்லாம் கிரெனேடு போடுறான் பாருங்க. மேலே எனிமி இருக்கானா? போடு, பறக்க வச்சு போட்டு தள்ளிட்டாங்களே. சரி விடுங்க, பார்த்துக்கலாம். ஓகே காய்ஸ், போடலாம். இதான் கட்சின்னு நினையா. இன்னும் 1 இருக்குது. இன்னும் 1 கில் மட்டும் பண்ணிட்டோன்னு வைங்களேன். அங்கே பாருங்க, அவன் தெரிச்சு ஓடுறான். அவ்வளோதான். இதால் 1 கில்லு தான். நம்ம டீமில் வந்து ஒருத்தன் மட்டும் கில்லை போட்டு விட்டோன்னு வைங்களேன், பூயா தான். டான் டான் டான். ஏய் போடு, நம்மளையும் போட்டாங்க. போடு, நம்ம டீம்மேட்டு போட்டு சொல்லியாச்சு. பூயா. ஓகே காய்ஸ், பூயாச்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம FF Gaming சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐகானையும் தட்டி விட்ருங்க காய்ஸ். அப்படியே அதுக்கு பக்கத்தில் அந்த நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருப்பேன் வீடியோ ஸ்டார்டிங்கில், இந்த ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் தினமும் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனே வரும். ஓகே, நாளைக்கு வந்து உங்களை இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். டாட்டா, பை பாய், see you.